ஹாய் கைஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா R15 அண்டு MT15க்கான லிக்விமாலியோட இன்ஜின் ஆயில் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதனால் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஏதாவது இன்ஜினில் ஸ்மூத்னஸில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்குதான்னு நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதை ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க, உள்ளே என்ன இருக்குன்னு. ஃபஸ்ட்டு பாக்ஸ்க்குள்ளே வெறும் அந்த ஆயில் மட்டும்தான் இருக்குது. நான் அந்த ஸ்டிக்கர்லாம் இருக்கும்னு நினச்சேன், ஆனால் அது வந்து இதோடைய பர்ஃபார்மன்ஸ் பேக் கூட தான் தருவாங்க போல். ஓகே, இதுக்கு மேலே இதில் ஒன்றும் இல்லை. நம்ம இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு ஆயில் பார்த்துக்கலாம். இந்த ஆயிலுக்கு எவ்வளோ ஹைப்புங்க. இதை வாங்கி யூஸ் பண்ணணும்னு வெயிட் பண்ணி இப்போது வாங்கியிருக்கேன். பார்க்கலாம் இதோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் இது ஃபுல்ஃபில் பண்ணுதான்னு. ஓகே, இது 10W40. இதுதான் V3க்கான இன்ஜின் ஆயில் கிரேட். இது வந்து ஸ்ட்ரீட் ரேஸ்ன்ற மாடல். இதுவே வெறும் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மாடல் இருக்குது. பட் ஆனால் அதை விட இது வந்து கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கியிருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதோடைய MRP ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 999 இருக்குது. பட் ஆனால் நான் வாங்கினது வந்து ஒரு 780 ருபீஸ்க்கு வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். பட் ஆனால் ஒரு டீலர்கிட்டையுமே வந்து ரேட் சேஞ்ச் ஆகுது. ஒரே டீலர்கிட்டையுமே வந்து சில டைம் ரேட் சேஞ்சஸ் மாறிட்டே இருக்குது. பட் ஆனால் நீங்கள் வந்து வாங்கும்போது கொஞ்சம் அதெல்லாம் பார்த்து கரெக்டான ரேட்டில் கிடைக்கும் போது நீங்கள் வாங்கிக்கோங்க. இதில் அந்த பெரியசாக பைப் மாதிரி கொடுத்துருக்கிறது நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஃபோனெல்லாம் வச்சு ஊற்றுறதுக்கு பதிலாக இப்போ இதை வச்சு நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ ஏற்கனவே இருக்கிற ஆயிலுக்கும் இதை சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் என்ன டிஃப்ரென்ஸ், எல்லாம் டாப் ஸ்பீட்லாம் அதிகமாகும்னு சொன்னாங்க. பட் ஆனால் இப்போ புது பைக் வருதுன்றதுனால அதை செக் பண்ண முடியாததுனால நான் என்ன பண்ணேன்னா, ஒரு சர்டன் RPM லிமிட் எடுத்துக்கிட்டு அதில் 2 பழைய ஆயிலும் சரி புது ஆயிலும் சரி எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்ட்டு பார்க்கலாம். என்னுடைய பழைய ஆயில் வந்து கரெக்டாக 5000 வந்து 69, 70 அந்த மாதிரி கரெக்டாக போகுது. இப்போது ஆயில் மாற்றினதுக்கப்புறம் இதே இதில் எதாவது சேஞ்சஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா டாப் ஸ்பீடு வந்து நம்மளால் பார்க்க முடியல இருக்குல்ல, அதனால தான் இந்த மாதிரி பார்க்குறோம். பட் இது கரெக்டாக தப்பான்னு தெரியல. பட் ஆனால் பார்க்கலாம். இப்போது பழைய ஆயிலை வந்து ஃபுல்லாக ட்ரைன் பண்ணிடலாம். நான் வந்து இதில் என்ன மாற்றிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயில் ஃபில்டர் மட்டும்தான் வந்து புதுசாக மாற்றிருக்கேன். வேறு எதுவுமே வந்து மாற்றலை. இப்போ இது வந்து ஏற்கனவே இருக்கிறது வந்து MLO, அதை ஃபுல்லாக ட்ரைன் பண்ணியாச்சு. அது வந்து கொஞ்சம் நீங்கள் மாற்றும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக டைம் கொடுங்க, ஒரு 1/2 அன் ஹவர் ஆச்சும். நாங்கள் வந்து உடனே மாற்றி ஊற்றிட்டோம், ட்ரைன் பண்ண உடனே. அப்படி நீங்கள் அப்படி பண்ணாதீங்க. புது ஆயில் மாற்றுறதுக்கு முன்னாடி ஆயில் ஃபில்டர் எப்பவுமே கன்ஃபார்மாக மாற்றிடுங்க. எப்போ மாற்றும் போதும் மாற்றணும். பட் ஆனால் வேறு ஆயில் நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா கன்ஃபார்மாக வந்து ஆயில் ஃபில்டர் மாற்றிடுங்க. 1 லிட்டர் ஆயில் ஃபுல்லாக ஆகும்னு நினச்சோம். பட் ஆனால் இன்ஜின் வந்து 900 mlக்கே வந்து ஃபுல்லாகிடுச்சு. ஆயில் ஃபில்டர்லேயே வந்து கொஞ்சம் ஒரு 50 ml அந்த மாதிரி வந்து சோக் பண்ணி தான் போடுவாங்க. பட் ஆனால் நாங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணலை, மறந்துட்டோம். நீங்கள் வந்து எப்பவுமே ஆயில் மாற்றும் போது ஆயில் ஃபில்டரில் கொஞ்சம் ஆயிலை சோக் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து இன்ஜினுக்கு ஃபில் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து ஆயிலோட சர்க்குலேஷன் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஸ்டார்டிங்லேயே நீங்கள் அந்த மாதிரி பண்ணும்போது. ஏன்னா இப்போ வந்து ஆயில் சேஞ்செல்லாம் வந்து இதுக்கு அடுத்து முடிஞ்சிருச்சு. அடுத்து நாங்கள் இதை ஓட்டி பார்த்துட்டு ஒரு 2 days ஆச்சும் ஓட்டி பார்த்துட்டு இது எப்படி இருக்குது அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம். ஓகேங்க, இன்ஜின் ஆயில் மாற்றி ஒரு 2 நாள் ஆகிடுச்சு. நல்லா ஓட்டி பார்த்தாச்சு. இப்போது ஏதாச்சும் டிஃப்ரென்ஸ் தெரியுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு அந்த 5000 RPMல ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா அதே ஸ்பீடு தாங்க போகுது. எந்த வித மாற்றமும் அதில் இல்லை. இப்போ எனக்கு ஃபீலிங் எப்படி இருக்குது, இன்ஜினோட ஏதாவது நாய்ஸ் ஏதாவது ரிடக்ஷன் ஆகிருக்கா, இல்லைனா ஸ்மூத்தாக ஆகிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி எதுவும் பெருசாக என்னால் இப்போதைக்கு ஃபீல் பண்ண முடியல. மேபி 2 days தான் ஆகிருக்கு. இன்னும் அதை நான் நல்லா ஓட்டி பார்த்துட்டு இதோடைய ஃபீட்பேக் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போது லிக்விமாலியோடைய சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆயில் வந்து 10,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக அவ்வளோலாம் ஓட்ட முடியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 4000 இல்லைனா 3000 அது வரைக்கும் ஓட்டினாலே இது பெருசுன்னு நினைக்கிறேன். எல்லோரும் இது வந்து அது வரைக்குமே வந்து ஸ்மூத்தாகவே இருக்கும், 4000 வரைக்கும் சொல்கிறாங்க. பட் ஆனால் செக் பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் நான் எப்போ ஆயில் சேஞ்ச் பண்ணுறேன்னா அப்போ இதோட ஃபுல் ரிவ்யூமே நான் வந்து உங்களுக்கு தரேன். மீதி இதை பற்றின எல்லா இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணும்னா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு இது சம்மந்தமாக எதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். வேறு ஏதாச்சும் இது சம்மந்தமாக வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகே, அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கைஸ்.